சாண்டிங் சீலர் அப்ளை பண்ணுறோம். பார்த்தீங்கன்னா இது 2 கோட்டு சீலர் போட்டிங்கன்னா நல்லா ஒரு மேட் ஃபினிஷிங் மாதிரி இருக்கும். நம்ம வந்து ஒரே கோட்டு சீலர் போட்டுட்டு நம்ம பாலிஷ் சீலர் பண்ணுறோம் அப்படின்னா இந்த ஷைனிங் வராது. இது வந்து பட்டாக் மரம் பார்க்குறப்ப தெரியும். அந்த பிசிறுலாம் இல்லாமல் நல்லா நைஸாக இருக்கும் சீலர்லேயே. நம்ம மேட் ஃபினிஷிங் வேணும்னா சீலரோட விட்டுடலாம். ஷைனிங் சீலரோட நம்ம கிளாஸ் பாலிஷ் போடணும், மேனுவல் பாலிஷ் போடணும் அப்படின்னா பலபலான்னு இருக்கும். அது தேய்ச்சி தான் போடணும். இன்னும் ஷைனிங் சீலர் அப்ளை பண்ணுறோம். பூக்கெல்லாம் ப்ரெஷ்ஷு ஃபஸ்ட்டு வச்சிடணும். அதுக்கப்புறம் வந்து மல்லு துணியில் அப்ளை பண்ணிங்க அப்படின்னா நல்லா ஒரு ஃபினிஷிங் இருக்கும். இது வந்து படாக் மரம். சீலர் டைம் போட்டு சீலர் அப்ளை பண்ணுறது தான் மல்லு துணியில் தான் அப்ளை பண்ணணும்.